தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஹெட்ஃபோன் வந்து இதில் இருக்கிற ஸ்பீக்கர் ரெண்டும் டேமேஜ் ஆகிருச்சு, எரர் பழுதாகிருச்சுது. இப்போ இந்த ஸ்பீக்கர் ரெண்டையும் நாங்கள் இங்கே 2 ஸ்பீக்கர் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை எப்படி மாற்றி சரி பண்ண போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. இப்போ நாங்கள் இதில் இருக்கிற 2 ஸ்பீக்கரை இதிலேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். இது ரெண்டும் டேமேஜ் ஆகிருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஸ்பீக்கர் ரெண்டையும் எப்படி மாற்றி சரி பண்ண போகிறோன்றதும் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நாங்கள் சால்டனை வச்சு கலட்டிக்கொள்வோம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துருக்குறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு இது இந்த மாதிரி இழுப்பட்ட எங்களுக்கு இந்த இந்த வயர் அருகுன்னு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி இந்த இடத்துல நாங்கள் கொஞ்சம் குளு வச்சுட்டு இந்த மாதிரி பூட்டிட்டோம்னு எங்களுக்கு இந்த வயர் டேமேஜ் ஆகி கட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த மாதிரி நாங்கள் பூட்டுற நேரமே உள்ளே கொஞ்சம் குளு வச்சுட்டோம்னு உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ரெண்டையும் சரி பண்ணிவிட்டோம். இங்கே இது ரெண்டும் டேமேஜ் ஆகின ஸ்பீக்கர். இந்த மாதிரி மாற்றி எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி
பார்த்தீங்கன்னா சொன்னால் நண்பர்களே, இந்த மாதிரி நாங்கள் வந்து வேஸ்ட்டாக போன இந்த ஸ்பீக்கர் இயர்ஃபோன் ஸ்பீக்கரை வந்து வேஸ்ட்டாக போனது தூக்கி எறியாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்பீக்கர் டேமேஜ் ஆகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மாற்றி சரி பண்ண முடியும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.